ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு செல்வாஸ் குடில். இன்றைக்கி நாம் சேனலில் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வானல் எடுத்துக்கோங்க, இல்லை எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்து கூடவே நம்ம கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கி விடலாம். வதக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ திரும்ப வதக்கி விடுங்க. வெங்காயம் இப்போ வதங்கிடுச்சு. அடுத்து நாம் ஒரு பச்சை மிளகாய் எடுத்து போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கி விட்டுருங்க. பச்சை மிளகாய் வதங்கினதும் கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நான் எப்போதுமே சமைக்கிறதுக்கு 1 வீக்குக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுப்பேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது தக்காளி எடுத்து சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் 1 ஸ்பூன் கரம் மசாலா நான் சேர்த்துருக்கேன். நான் ஹோம்மேடு கரம் மசாலா ரெடி பண்ணியிருப்பேன், வீடியோ போட்டிருப்பேன். உங்களுக்கு தேவைன்னா அந்த வீடியோவை போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அது கூடவே சிக்கன் மசாலா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அந்த டேஸ்ட் நல்லாயிருக்குங்கிறதுக்காக கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். நல்லா எல்லாத்தையும் வதங்குற மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அது கூட கறி கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. சிக்கன் எடுத்துக்கோங்க. சிக்கன் எடுத்துவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கி விடுங்க. கிரேவி செய்கிறதுனால தண்ணி நான் ரொம்ப சேர்த்துக்கல, அதனால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா அதையே வதக்கி விட வேண்டியதான். இப்போது சிக்கன் நல்லா வேகட்டும். நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சு அடுத்து பாருங்கள். இப்போ சிக்கன் ரெடி ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. சிக்கனும் வெந்திருக்கு. நல்லா சுற்றி எல்லாத்தையும் எடுத்துடுங்க. நல்லா பாருங்கள் எப்படி கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ திரும்ப இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வைப்போம். அடுத்து பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ இது கூட கருவேப்பிலை கொஞ்சோண்டு எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறி விட்டுட்டோம்னா நமக்கு தேவையான சிக்கன் கிரேவி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ, பாய் பாய்.